Hi, hello friends, welcome to the pyvlogs channel. நான் உங்க சீது. சோ இன்னைக்கு எங்க இடம் பாத்தீங்கன்னா நம்ம கிராக்கர் ஷாப் பார்க்கலாம் தான் வந்திருக்கிறோம். நிறைய பேர் கிராக்கர் ஷாப் பத்தி வீடியோஸ் கேட்டீங்க. லைக் ஓகே. சோ கிராக்கர் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். கிராக்கர் ஷாப்புக்கு எங்க இருக்கிறோம் பாத்தீங்கன்னா கிராக்கர் ஷாப்புக்கு பேர் போட இடமான சிவகாசிக்கு வந்திருக்கிறாங்க. சிவகாசியில எங்க இருக்கிறோம் பாத்தீங்கன்னா அதாவது மதுரை டு சிவகாசி போற ரூட்ல விருதுநகரை நீங்க தாண்டி வந்தீங்கன்னா திருத்தங்கல் இருக்கும். திருத்தங்களுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஆத்துப்பாலம் இருக்கும். ஆத்துப்பாலத்துக்கு எந்தாண்டே பாத்தீங்கன்னா ஒரு ரோடு திரும்பும். சேதுபதி பிரீமியமோட நித்ய ஸ்ரீ கிராக்கர் இருக்கும். நித்ய ஸ்ரீ கிராக்கர்ஸ் தான் வந்திருக்கிறேன். என்னடா ஆல்ரெடி கேள்விப்பட்ட பேர் மாரி இருக்கு. நம்ம சேனல்ல ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருப்பேன் நானு. அது போன வருஷம், இந்த வருஷம் அப்டேட்டடான வீடியோஸுக்கு தாங்க நான் வந்திருக்கிறேன். என்னெல்லாம் புதுசா பட்டாசு வந்தது கேட்கறதா வந்திருக்கேன். ஓகே, உள்ள போகும். நம்ம பிரதர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரு கூட சேர்ந்து நம்ம வீடியோ ஷேர் பண்ணிப்போம். பிளஸ் இந்த வருஷம் என்னென்னலாம் ரேட் போயிட்டு இருக்குது, எப்படி இருக்குது, என்னென்ன கிராக்கர்ஸ்ல நியூவா வந்துருது, எல்லாமே நம்ம நாக் அவுட் பண்ணுவோம். ஓகே, நான் ஆல்மோஸ்ட் கிராக்கர் ஷாப்புக்குள்ள தான் இருக்கிறாரு. தெரியுதா? பார்க்கும் போதே தெரியுதா? அது மட்டும் இல்லாம நம்ம பிரதர் இருக்கிறார். பிரதர் கூட சேர்ந்து நம்ம வீடியோ ஷேர் பண்ணிக்கிறோம். ஓகே, ஒரு நித்ய ஸ்ரீ கிராக்கர்ஸோட பிரதர் அங்க இருக்கிறாரு. ஹாய் பிரதர். ஹாய், வணக்கம், வாங்க. ஓகே சார். ஓகே, இந்த வருஷம் என்னென்ன ஐட்டம் புதுசா வருது அதை பத்தி சொல்லுங்க. கண்டிப்பா பிரதர். இப்போ நம்ம பாத்துக்கிட்டீங்கன்னா இப்போ நம்ம ப்ராடக்ட் பீகாக் ஃபெதர் 5 பீஸ் வரும். இதுல உங்களுக்கு 100 ரூபாய் தான் கம்பெனி ரேட்டே உங்களுக்கு கொடுக்குறோம். ஓகேண்ணா. ஆனா ஒரே ஒரு டவுட், நானே புதுசா வரும்போது கொஞ்சம் எனக்கே வழியெல்லாம் குழம்பிச்சுன்னா எப்படின்னா புதுசா வரணும் கடைக்கு, அதை பத்தி சொல்லுங்க. நீங்க விருதுநகர்ல இருந்து வடமலவரம் ஆத்துப்பாலம் தாண்டின உடனே திருத்தங்களுக்கு முன்னாடியே இருக்குது நம்ம கடை. ஓகேண்ணா. ஓகேண்ணா, சரிண்ணா. இப்ப ரேட்ல இருந்து போகுமா? இப்ப 2022ல ரேட்ல எப்படி இருக்குது அதை பத்தி சொல்லுங்க. ரேட்லாம் இப்போ ரொம்ப கூடிருச்சு பிரதர். ஒரு 40% மூலப்பொருட்களோட ரேட்டு கூடறதுனால நம்மளும் கூட வச்சு தான் விற்க வேண்டியிருக்கு. வேற வழி இல்லை. அதனால சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். ஆல்மோஸ்ட் இவங்க வெளியே சொல்ற ரேட்டு இவங்களே கொஞ்சம் கம்மி பண்ணி தான் வைப்பாங்க. ஏன்னா இவங்க ஃபேக்டரி வச்சிருக்காங்க. இவங்களோட ஃபேக்டரி எங்க இருக்கு பாத்தீங்கன்னா அது இன்னொரு இடத்துல இருக்குது. அங்கேயே ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா அந்த மிஷின்ல ஷீட்டை வச்சு ஷீட்ல நம்ம அந்த பிஜிலி வெடிக்கான ரோலை ரெடி பண்ணி ரோல் ஃபுல்லா வண்டியில ஏற்றி ஃபுல்லா மருந்து வச்சு பேக் பண்ணி கடைங்களுக்கு ஏத்துட்டு வராங்க. ஸோ அப்படின்ற போது இவங்களுக்குள்ளே இவங்க சேல்ஸ் பண்றதால அந்த ஹோல்சேல் ரேட்டோட இன்னுமே கம்மி பண்ணி கொடுக்க முடியும். ப்ளீஸ் அது ரேட் எல்லாமே சொல்லுங்க. இது நம்ம ஃபேக்டரியில தயாராகிறது தான். பீகாக் ஃபெதர் ஷவர் டைப் தான். உங்களுக்கு இது ஃபேக்டரி பிரைஸ்ல 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஓகே ப்ரோ. இதுவும் அப்புறம் கலர் ரெயின், இதுவும் நம்ம ஃபேக்டரியில தயாராகிறது தான். இதுவும் 100 ரூபாய் தான் உங்களுக்கு. அப்புறம் கோல்டன் குளோப்னு சொல்லிட்டு கோல்டன் கலர்ல வரும். இது ஷவர் டைப் தான். இதுவும் அதே பிரைஸ் தான், 100 ரூபாய். ஆமா, ஆனா இது மட்டும் 70 ரூபாய் தான் பிரதர். ஆமா, காசு இல்ல. இதுவும் ஷவர் டைப் தான். இது ஹெலிகாப்டர் பிரதர். 120 ரூபாய் தான் பிரதர். ஆமா ஆமா. 5 பீஸ் இருக்கும். 5 பீஸ் இருக்கும். 5 பீஸ் இருக்கும். ஆமா. சரிண்ணா. அடுத்ததுனா எப்படி இது பார்சல்லாம் எப்படி போன் அடிச்சா ஓகே வருது? நீங்க ஜிபே கூட பண்ணலாம். ஜிபே பண்ணிட்டு நீங்க ஆர்டர் போன்ல வாட்ஸ்அப் பண்ணிட்டா, ஆர்டர் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நீங்க ஜிபே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பார்சல் 2 நாள் இல்ல 3 நாள்ல உங்க கைக்கு வந்துடும். என் தமிழ்நாட்டுக்குள்ள எந்த ஊர்னாலும் சரி 3 நாள்ல உங்களுக்கு பார்சல் டெலிவரி ஆயிடும். ஓகே. சரி, அப்படியே பேக்ல எடுத்துறாங்க. இது கிராக் ஜாக். இது சட்டி டைப்ல ஒரு 1000 வாழை வெடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. ஆமா, ஃபீல் தரும். உங்களுக்கு 320 ரூபாய். 3 பீஸ் இருக்கும். திருப்பதி லட்டு மாதிரி இருக்குமா? திருப்பதி லட்டுல இது ஷவர் டைப் தான். ரைட். ஓகே. இது சிவகாசி ஸ்பெஷல் கேண்டில் பிரதர். இது என்னென்ன வருது? இது 200 ரூபாய் வரும் பிரதர். 200 ரூபாய் வருது. ஆமா. இந்த பக்கம் சொல்லுங்க, அந்த பாட்ஸ்ல அத பத்தி சொல்லுங்க. இது சட்டி 10 பீஸ் இருக்கும் உள்ள. ஃப்ளோர் பாட் டீலக்ஸ் சொல்லுவாங்க. அதுல இது இதுல 5 பீஸ் இருக்கும். அதேதான். 5 பீஸ் இருக்கும். அதேதான். கீழ இருக்கு சுப்ரீம் ஸ்பின்னர். இது குப்பி இருக்கும். இந்த ஸ்பின்னர். ஆமா, அது சக்கரத்திலே குப்பி டைப். ஓகே. இன்னும் நல்லா ஃபாஸ்டா எடுத்து சுத்துறதுக்கு. ஆமா, ஸ்பீடா சுத்தும். ஓகே. கீழ இருக்குல இது கிராக்கர்ஸ் குயின் ஷவர் டைப் தான். ஓகே. நல்லா இருக்கும். மோஸ்ட் உங்ககிட்ட நிறைய அந்த கொல்திர படாஸ் அதிகமா இருக்கும் போல. ஆமா. வெளிய பரிஸ் காட்ட முடியுமா? ரெடி இருக்கு. இது 3 லட்சுமி. இது ஹல்க். இது ஃப்ரீ ஃபயர்னு சொல்லிட்டு புதுசா போட்டிருக்காங்க. இது கும்கி. இது பாகுபலி. இது ஜல்லிக்கட்டு. ஆமா, இருக்குல்ல, பெருசா இருக்கு. ஆமா, இதுதான் விரும்பி மக்கள் எடுக்கிறாங்க. அளவுக்கு அதிகமா எடுப்பாங்க. நல்லாவும் இருக்கும். சவுண்ட் எஃபெக்ட் சூப்பரா இருக்கும். சரி, இதோட ரேட் எப்படி?
இந்த ரேக் ஸ்டார்டிங் ரேட் மட்டும் சொல்லுங்க. இந்த ரேக்ல ஸ்டார்டிங் ரேட் வந்து 13 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகும். 13 ல இருந்து. ஆமா 13 ரூபாயில ஸ்டார்ட் ஆகும். ஓகே. சரி வாங்க இங்க இருக்கிறது சொல்லுங்க. இந்த சிங்கிள் ஷாட் அவுட், டபுள் ஷாட் அவுட், 240 ஷாட் அவுட் அது வரைக்கும் சொல்லுங்க. இது வந்து டபுள் பால் மேல போய் 2 பால் மேல போகும். இதெல்லாம் சிங்கிள் ஷாட். இது வந்து 240. ஆமா 240 ஷாட். அது என்ன பிரைஸ் வருது? ஷாட்ஸ் சிங்கிள் ஷாட் 240 க்கு என்ன ரேட் டிஃபரண்ட்? நம்ம இதுல வந்து சிங்கிள் ஷாட் வந்து 50 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. சின்ன பைப். 240 வந்து 3200 இருக்கு, 3600லயும் இருக்கு. ஓகேண்ணா. சோ இங்க இருக்கிறத பத்தி காட்டுனீங்க. அப்படியே இங்க வாங்க. இங்க வந்து நிறைய கிராக்கர்ஸ் புதுசா இறங்கிருக்கு. அதை பத்தி சொல்லுங்க. அது வந்து வெடிச்சு பணம் தாள் வரும். ஓகே. கரன்சி நோட்டா வரும். இது வந்து பீகாக்கு. ஆமா 3 மயில் தோகை மாதிரி வரும். இது வந்து விஸ்லிங் வீல். ஆமா சக்கரத்துல விஸ்லிங் சவுண்டோட சுத்தும். ட்விங்கிள் ஸ்டார் கீழே அது வந்து ஷார்ட் 4 அடி ஷார்ட். ஓகே. இது என்னன்னா அது வந்து மயில் தோகை மாதிரி பெருசா இருக்கு. இது வந்து படா பீகாக்கு சார். புதுசா வந்திருக்கு. 420 ரூபா வரும் பிரைஸ். 420. ஆமா இந்த இடத்துல பத்த வச்சோம்னா 5 சைடு வந்து உங்களுக்கு ஆமா மயில் தோகை மாதிரி வரும். இதெல்லாம் வந்து சின்ன சைஸ். ஆமா அதுலயே அது சின்ன சைஸ். ஓகேண்ணா. இதெல்லாம் என்னன்னா இதெல்லாமே வந்து சின்ன சின்ன 12 ஷாட், அது 25 ஷாட், 50 ஷாட், இது 60 ஷாட். ஓகே. இதெல்லாம் கம்பி சின்ன குழந்தைகள் வெடிக்கிறதுக்கு கம்பி. ஓகே. கம்பியோட நீட் எதுல இருந்து ஆரம்பிச்சு எது வரைக்கும் முடியும்? கம்பி வந்து 7 சென்டிமீட்டர் இருந்து உங்களுக்கு 50 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். 7 சென்டிமீட்டர் என்னன்னா வரும்? 7 சென்டிமீட்டர் வந்து 12 ரூபாயில இருந்து ஆரம்பிக்குது. அது வந்து 50 சென்டிமீட்டர் வந்து 226 ரூபாய். 226. ஆமா 50 சென்டிமீட்டர். ஓகே. உங்க கையில பிரைஸ் லிஸ்ட் இருக்குல்ல? சோ பிரைஸ் லிஸ்ட் பத்தி பிரைஸ் என்னன்னு சொல்லுங்க அப்படியே. பிரைஸ் 1 சவுண்ட் கிராக்கர்ஸ் இருக்கு. அப்புறம் புல்லட் கிராக்கர்ஸ் இருக்கு நம்மகிட்ட. அப்புறம் கிரவுன் சக்கரா, ஸ்பின்னர் ஸ்பெஷல் வீலு, ஃப்ளவர் பாட் இருக்கு. ஃப்ளவர்ல ஸ்பெஷல் ஃப்ளவர் பாட்ஸும் இருக்கு நம்மகிட்ட. அது இந்த மண் சட்டியில வரும் அந்த இது இருக்கு. அப்புறம் ஆட்டம் பாம், ராக்கெட்ஸு, அப்புறம் ட்விங்கிளிங் ஸ்டார் அண்ட் கேண்டில்ஸ், அப்புறம் கிட்ஸ் ஸ்பெஷல் நாவல்டிஸ் இருக்கு சின்ன குழந்தைகள் வெடிக்கிறதுக்கு. அப்புறம் பிரின்சஸ் ஸ்பெஷல் நாவல்டிஸ், அதாவது பெண்கள் குழந்தைகள் 2 பேருமே போடுற மாதிரி இருக்கும். அப்புறம் நைட் ஏரியல் ஃபேன்சின்னு சொல்லி சின்ன அவுட்ல இருந்து பெரிய அவுட் வரைக்கும். ஓகேண்ணா. நீங்க எவ்வளவு தூரம் சொன்னீங்க. கிஃப்ட் பாக்ஸ் பத்தி சொல்லுங்க. எப்படி டெலிவரி, என்ன விஷயம் அதெல்லாம் பத்தி சொல்லுங்க. கிஃப்ட் பாக்ஸ் நீங்க ஆல்ரெடி இது சொல்ற மாதிரி தான் சொல்றேன். நீங்க இதுல புக் பண்ணிட்டு எத்தனை பாக்ஸ் வேணும்னு சொல்லிங்கன்னா உங்களுக்கு 2-3 நாள்ல வந்து நீங்க டெலிவரி எடுத்துக்கலாம். கிஃப்ட் பாக்ஸோட ஆரம்ப விலை என்னதுன்னா? கிஃப்ட் பாக்ஸோட ஆரம்ப ரேட் வந்து 450 ரூபாயில இருந்து 850 ரூபா வரைக்கும். 750 ரூபா வரைக்கும். அந்த 450 ரூபா சொல்றீங்க. அதுல எவ்வளவு குவாண்டிட்டி இருக்கும்? அதுல வந்து ஐட்டம் 24 ஐட்டம் இருக்கும். 24 கிட்ட ஐட்டம் இருக்கும். அது என்ன நானும் ஏதோ சாம்பிளுக்கு வச்சிருக்கீங்களா இல்ல வந்து அவங்க என்னென்ன பொருள் சூஸ் பண்ணாங்களோ அதுவே நீங்க போட்டு அனுப்பிச்சு விட்டுருவீங்களா? இல்ல அது என்னென்ன பொருள்லாம் சூஸ் பண்ண முடியாது. அதுல என்ன வருதோ அது நம்ம கொடுத்துடலாம். ஓகே மக்களே. ஸோ சேதுபதி பிரீமியமோட நித்ய ஸ்ரீ கிராக்கர்ஸ்ல வந்தோம். ஸோ இவ்வளோ நேரம் வந்து அவங்க வந்து விலையோட சேர்த்து நிறைய விஷயம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட எப்படி ஆர்டர் பண்ணி தானே நினைக்கிறீங்க. நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுறதுக்கு ஒரே விஷயங்க, கீழே ஒரு 3 நம்பர் நான் கொடுப்பேன். 3 நம்பர்ல எந்த நம்பருக்கு வேணால் நீங்கள் கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ப்ளஸ் உங்கள் ஊர் ஏதோ தமிழ்நாடுக்குள்ள, ஸோ அங்கேயுமே பார்சல் பண்ணுறாங்க. தமிழ்நாடை தாண்டி வெளியூராக இருந்தீங்கன்னா வெளியூருக்குமே அவங்க பார்சல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நிறைய விஷயம் வந்து அவைலபிளாக போயிட்டு இருக்குது. இப்பவே முந்திங்க. ஏன்னா வந்து லாஸ்ட் டைம் நான் வீடியோஸ் பண்ணும்போது வந்து எல்லாமே கடைசி நாள் வரைக்குமே கேட்டிருந்தீங்க. அப்போ போகும்போது உங்களுக்கு வந்து அந்த பார்சல்ல வந்து அந்த டெலிவரியில வந்து நிறைய ப்ராப்ளம் ஆகும். எவ்வளவு பிஃபோரா நீங்க வந்து பண்ண முடியுமா அவ்வளவு பிஃபோரா நீங்க வந்து ரேட்டுமே கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்னதான் வந்து இவங்க எல்லாமே வந்து இவங்களே மேனுஃபேக்சர் பண்ற ஃபேக்டரி வச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து ரேட் வைஸ் இவங்களால கம்மி பண்ணி கொடுக்க முடியும். நான் ஆல்ரெடி இந்த வீடியோவே உங்களுக்கு வீடியோஸ் கூட போஸ்ட் பண்ணிருப்பேன். நான் அந்த அவங்க ஃபேக்டரியிலே ஃபுல்லான்னு பார்த்தீங்கன்னா பிஜிலிக்கான எல்லாமே சேர்த்து வச்சு அவங்களே பண்றாங்க. வெடிக்கான எல்லாமே வந்து அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்ல விஷயம் இல்ல? அது மாதிரி பண்ணும்போது ரேட்டுமே கம்மியாகல. ஓகே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.